Hi friends, welcome back to Trend Structures. In the session, we will talk about the Combined Engineering Subordinate Service examination. Previous year questions paper, next model examination, unit wise questions, how to keep up with the prediction. Okay, that's why we will discuss the session discuss the weekly once or weekly twice pathing up the JDO, overseas and JDO related questions paper only for technical. Okay, technical exam la already ungalukke theriyum idu namakku nammaloada notification la ulla the syllabus idu okayla oru 10 unit irukku 10 unit la oru 6 unit already na discuss pannirukom JDO overseas examination ku pathinga appadina enoda previous video la pathinga theriyum oru 6 unit ku eppadi la questions kekpaanga for engineer mechanics la eppadi question kekpaanga mechanics of structure construction materials appdinu pathinga appadina oru 6 units ku vandu discuss pannirukom remaining 4 units pathinga appadina forthcoming week. Okay, maybe within 1 week, 2 weeks, you can upload all the updates. That's why we have to frequent unit-wise the discussion. Okay, unit-wise discussion, unit-wise formula book, okay, revision book, you can upload all the updates. If you want to utilize it, the reason is that our main objective is to work on our channel. Okay, work on our channel, the maximum the materials are uploaded. Okay, and the reason is that the first video is JDO and overseas examination. Previous year, the diploma standard level, TNPSC exam conduct the examination. Okay, mostly in the syllabus. Okay, 80% is absolute previous year, 2019-23 syllabus. That's why the 3 exam conduct the maximum in the syllabus. Okay, like here is a little variation, 10% syllabus is updated, and you can refer to those questions. Okay, you have an examination, you have to study a subject, you have to start an engineering mechanics subject, you have to look at a previous year questions paper. Okay, what reason is that? I am telling you the reason is that this is a diploma level. எல்லாமே கேட் லெவல்ல படிக்கிறீங்க அப்படி இல்லனா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஏ எக்ஸாம் லெவலுக்கு படிச்சிட்டு இருக்கீங்க பட் அந்த மாதிரி படிக்கிறதே ஓகேங்களா ஒரு 50% ஓகே தான் பட் 50% வந்து அன்வான்டட் தான் போயிட்டு இருக்கும் ஓகே அடுத்து நீங்க ஏ எக்ஸாம் வர போறதா கொஞ்சம் யூஸ்புல்லா இருக்கும் பட் நம்ம அந்த JDO க்கு தான் நீங்க प्रिபெயர் பண்றீங்க அப்படினா प्रीवियस இயர் क्वेश्चंस பேப்பரை கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்க ஓகே ஒரு இன்ஜினியர் மெக்கானிக்ஸ் அப்படினா அரௌண்ட் இதுல ஒரு 5 क्वेश्चंस பேப்பர் இருக்குது 5 क्वेश्चंसல பாத்தீங்க அப்படினா ஒரு இப்போ ஒரு 1000 क्वेश्चंस வந்து இதல அப்லோட் பண்ணிருக்கோம் okay the previous year questions la pathinga appadina 1000 questions pathinga appadina idhula theriyum ungalku okay 183 pages irukudhu previous year keta the diploma level standards questions ellame idhula ungalku upload paniyaachu okay ore pdf file la ungalku irukum download panni idha utilize panikeenga okay download pannite na description la link kudukuren indha link liye indha materials available irukum okay illana neenga TNPSC website la venalum paikeenga TNPSC website la separate ah irukum okay engla ipo adula pathinaal theriyum ipo engineering mechanics neenga start panna poringa appadina first engineering mechanics la eppadi questions kekkranga abingiradha paarenga okay appana dhaan unga padikirappo or idea kedaikum okay indha maari question kekkradhukana possible irukku abingiradhu neengale konja analyze panuvinga andha or reason kaga dhaan the previous year questions paper ore pdf file 183 pages okay nearby pathinga appadina 200 pages pakkathula varudhu okay print out la podadhinga just neenga go through pannunga அதே மாதிரி தி நெக்ஸ்ட் இப்போ एग्जांपल এনवायरमेंटल இன்ஜினியரிங் படிக்க போறீங்களா அப்ப এনवायरमेंटल இன்ஜினியரிங் रिलेटेडா எந்த பேர்ல क्वेश्चन கேக்குறாங்க ஓகே வாட்டர் சப்ளை இன்ஜினியரிங்ல இருந்து எப்படி கேக்குறாங்க வேஸ்ட் வாட்டர்ல இருந்து எப்படி கேக்குறாங்க ஓகே அதே மாதிரி நீங்க ஒரு ஹைட்ராலிக் சப்ஜெக்ட் படிக்க போறீங்கன்னா ஃப்ளூயிட்ஸ்ல இருந்து எப்படி கேக்குறாங்க அப்ளைட் ஹைட்ராலிக்ஸ்ல இருந்து எப்படி கேக்குறாங்க ஓகே அந்த மாதிரி क्वेश्चंसலாம் ஒருல கோ த்ரூ பம்ப்ல இருந்து ஹைட்ராலிக் மெஷின்ஸ்ல இருந்து எப்படி கேக்குறாங்க அப்படிங்கறது ஒரு ஐடியா கிடைக்கும் அதுக்கு அப்புறம் நீங்க प्रिपरेशन ஸ்டார்ட் பண்றதா இருக்கட்டும் ஒரு எக்ஸாமினேஷன் எழுதறதா இருக்கட்டும் மாடல் எக்ஸாம் எழுதுறதுக்கு கொஞ்சம் யூஸ்புல்லா இருக்கும் ஓகேங்களா ஏன்னா நிறைய பேர் இது தப்பு பண்றீங்க ஏன்னா அதே மாதிரி இன்னொரு சொல்லிடுறேன் நிறைய பேர் இப்போ ஏஇ லெவல் ஏஇ எக்ஸாம்லேயும் உள்ள ஓரளவு போயிட்டாங்க அடுத்தது டிராப்ஸ்மேன் எக்ஸாம் டிராப்ஸ்மேன் ஃபீல்டு சர்வேல ஒரு 1000 பேர் போயிட்டாங்க ஓகேங்களா இப்போ அடுத்தது ஒரு ரோடு இன்ஸ்பெக்டர் வந்திருக்கு அதில் ஒரு 1000 பேர் போயிடுவாங்க ஓகேங்களா அதனால் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்பேன் 5000 பீப்புள்ஸ்குள்ள தான் காம்படிஷனே இப்போ ஒரு 40000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க ஜெடிஓ எக்ஸாமினேஷனுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 5% of 10% of பீப்புள்ஸ்குள்ள தான் காம்படிஷனே இருக்குது ஓகேங்களா இப்போ 5000ங்கிறது ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஓகேங்களா ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அதை கம்மியாக தான் இருப்பாங்க அதனால் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று
ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்லையாச்சும் உள்ளே போயிடலாம், இல்லைனா ஜேடிஓ எக்ஸாமினேஷனில். ஓகேங்களா? அதனால் இப்போ ஒரு ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு 1500-2000 பேர் ஆல்ரெடி ஏஇலையும் செலக்ட் ஆகி போயிட்டாங்க. சர்வேயர் அண்டு ஃபீல்டு சர்வேயர் அண்டு டிராப்ட்மேன்லேயும் செலக்ட் ஆகி போயிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ரோடு இன்ஸ்பெக்டர் வரும், அதில் பாதி பேர் போயிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஜேடிஓ எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? அதனால் ஓரளவு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமை கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் நான் அப்லோட் பண்ணிக்கிறது இந்த டெக்னிக்கல்ஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சால் பேப்பர் 2. ஓகேங்களா? ஆஃப்டர்நூன் எக்ஸாமினேஷனுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அது எல்லாமே கிளியர் பண்ணிடுவீங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும், ஜென்ரல் ஸ்டடீஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பருங்க, இதெல்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இதில் ஒன்லி டெக்னிக்கல்ஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அரவுண்ட் ஒரு ப்ரீவியஸ் இயரில் டிப்ளமோ லெவலில் கேட்ட 5 வருஷம் கொஸ்டின், 5 பேப்பர். ஓகேங்களா? 5 வருஷம்னு சொல்லுவேன். ஓகே, 5 டைம்ஸ். ஏன்னா இது 2019 ஒன்று நடந்திருக்கு, அதுக்கப்புறம் 16 நடந்திருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2009 ஒன்று நடந்திருக்கு, 11 ஒன்று நடந்திருக்கு. அந்த 5 வருஷம் கொஸ்டின்ஸ் பேப்பரை இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதை கொஞ்சம் கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஜேடிஓ எக்ஸாமினேஷன் நம்மளோட இது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்தமாரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஒரு 20% கொஸ்டின் மட்டும்தான் ப்ராப்ளமாக கேட்குறாங்க. ஓகேங்களா? அந்த ப்ராப்ளம்னா ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணுறது, ரிமைனிங் எல்லாமே ஃபார்முலாஸ் தான் கேட்குறாங்க. நீங்கள் பாருங்களேன். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இதெல்லாம் ஹைட்ராலிக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதோட ஃபார்முலா தான் கேட்குறாங்க அந்த ட்ரெபிசாடல் சேனலில். ஓகேங்களா? அதோட சைட் ஸ்லோப் அதோட ரேஷியோ கேட்குறாங்க. அடுத்தது மோஸ்ட் எக்கனாமிக்கல் செக்ஷனில் இருந்து ட்ரெபிசாடல் சேனலில். ஓகே, மேக்ஸிமம் இங்கே பாருங்கள். அடுத்தது ஓகே, இன்டென்சிட்டி ஆஃப் ப்ரெஷர். ஓகே, எப்படி மெஷர் பண்ணுறது? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த டோட்டல் ப்ரெஷர் வந்து சர்ஃபேஸ் கிவன் அந்த இது கேட்குறாங்க. ஓகேங்களா? இதிலும் பாருங்க, மேக்ஸிமம் ஃபார்முலா தான் கேட்குறாங்க. ஒரு 10 questions தான் ப்ராப்ளம் கேட்குறாங்க, அதை ஃபார்முலா எடுத்து சப்ஸ்டிட் பண்ணுற மாரி. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்தமாரிமே கேட்டிருக்காங்க. அந்தமாரி கொஸ்டின்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிப்ளமோ லெவல் கேட்குறாங்க. ஒரு 10 questions இப்போ எக்ஸாம்பிள் இந்த கொஸ்டின்லாம் எடுத்துங்களேன். ஓகேங்களா? அந்த கால்குலேட் நாமினல் சிஎஸ் ஸ்ட்ரெஸ், இந்த இதுக்கு ஃபார்முலா எல்லாத்துக்குமே தெரியும். நார்மல் சிஎஸ் ஸ்ட்ரெஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாமினல் சிஎஸ் ஸ்ட்ரெஸ் TV = VU/BD. ஓகேங்களா? இதை சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் வந்துடும், VU நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஷியர் ஃபோர்ஸ் வேல்யூ. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா BD. ஓகேங்களா? வித் அண்டு தி எஃபெக்டிவ் டே கொடுத்துறாங்க, ரெண்டுத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா போதும். ஓகேயா? 128.45 இது ஃபார்முலாலேருந்து எழுது, அதுக்காக சொல்கிறேன். இந்த 10³. ஓகேங்களா? கிலோ நியூட்டனை சேஞ்ச் இன் நியூட்டனை. ஓகேயா? நெக்ஸ்ட் 300 இது போட்டிங்க அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ரீசன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சும்மா கொடுத்துருக்காது, பீம் ரெயின்ஃபோர்ஸ்டு வித். ஓகே, அப்போ நீங்கள் இந்தமாரி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு த ரீசனுக்காக தான் இது கொடுக்கறது. ஓகேங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பாருங்கள். ப்ராப்ளம் நீங்கள் கேட் லெவலுக்கெல்லாம் படிக்காதீங்க, இது வந்து டிப்ளமோ லெவல் ஸ்டாண்டர்ட்ஸ் தான். ஓகே, ஃபார்முலா கண்டிப்பாக ஒரு 50 ஃபார்முலா வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இது எல்லாமே ஃபார்முலா தான் பார்த்தீங்களா? மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபார்முலா எல்லாமே. ஓகே, ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா அதில் ஃபார்முலாவில் தனியாக எழுதி வச்சுக்கிங்க. உங்களுக்கு வேணால் ஃபார்முலா புக்குமே நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வேணால் ஃபார்முலா புக்கு, இந்த ரிவிஷன் புக், இது எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து அந்த யூனிட் வைஸ், நெக்ஸ்ட் இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதை அப்லோட் பண்ண போகிறோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணாத இருக்கும், ஏன்னா ஒரு 6 யூனிட் மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு 15 questions ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப அதிகமாக கேட்குறதுல 15 questions. இதில் இது வரையும் டேரெக்டாக புக்கில் இருக்குது, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஜென்ரலாக தான் கேட்குறாங்க. ஆண்டர்பிரினர்ஷிப்பு, எத்திக்ஸ் இன் இன்ஜினியரிங்கு. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸு, மேஜர் டிசாஸ்டர், இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜென்ரலாக தான் கேட்குறாங்க. ஓகே, அதனால் இந்த ஜென்ரல் கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரகிள் ஆகும். ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான், ப்ரிப்பேர் பண்ணாதவங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான் இருக்கும். அதனால் ஆண்டர்பிரினர்ஷிப் மேலே இருக்கிறதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து ப்ராப்பராக நமக்கு புக்கில் இருக்கிறது தான் கேட்பாங்க. இது மட்டும் கொஞ்சம் ஜென்ரலாக கேட்கறதுக்கான பாசிபிலிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை இதை டவுன்லோட் பண்ணிங்க. இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட், ஓகே, இந்த இதுக்கான எப்படி பாசிபிள், ஓகேங்களா, என்ன மாதிரி பாசிபிள் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகே கைஸ், தேங்க்யூ.